மக்களே, கனி நாட்டுக்கோழி ஃபார்மில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்ஸோட ஸ்டேட்டஸ் தாங்க. சிக்ஸ் எல்லாமே நல்லா இருக்காங்க அண்ட் நல்லாவே ஃபீட் எடுத்துக்கிறாங்க, எனர்ஜெட்டிக்காகவே இருக்காங்க. இன்னையோட எங்களுக்கு 1 மந்த் கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே விட்டு பழக்கிறேங்க, ஏன்னா கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு. அண்ட் இன்றைக்கி நான் வாழைத்தண்டு தாங்க கொடுத்தேன். ஏன்னா வாழைத்தண்டில் அவ்வளோ சத்து இருக்குங்க. லைக் நார்ச்சத்து, டைஜஷன் ஹெல்ப் பண்ணுங்க அண்ட் உடம்பை குளிர்ச்சியாகவும் வச்சுக்கோங்க அண்ட் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குங்க. அதனால தாங்க வாழைத்தண்டு கொடுத்தேன். ஃபார் மோர் அப்டேட்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.